கிராம்ல ஸ்டார்ட் ஆகுது. 2 பவுன் 3 பவுன்ல இருந்து ரெட்டை வடை செயின்ஸ் பண்றோம். வணக்கம், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா இந்த டைம் ஒரு வேற லெவல்ல ஒரு அன்பாக்சிங் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. ஒரு 2 நாள் வீடியோஸ் கண்டினியூஸா வரவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களே இதுக்காகத்தான் இந்த ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாம கிலோ கணக்கில் ஐட்டம்ஸ் வந்துட்டு இருக்கு நம்ம கோல்டு பேலஸ் கோல்டன் டைமண்ட்ஸ்ல. ஒரு வேற லெவல் இந்த வீக் ஃபுல்லாவே அன்பாக்சிங் கலெக்ஷன் கொடுக்கறதுக்காக தான் அந்த 2 டேஸ் சம்பவம் சிறப்பா இருக்கும். இந்த டைம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். 4 கிராம் ஹேண்ட்மேட் நெக்லஸ், அது மட்டும் இல்லாம 1 கிராம் ஸ்டெட் கலெக்ஷன்ஸ், 1 கிராம் ஜும்காஸ், 1 கிராம் செயின்ஸ் சொல்லி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து குமிச்சிருக்காங்க நம்ம கோல்டு பேலஸ் கோல்டன் டைமண்ட்ஸ். எதுக்கான காரணம்னு நான் சொல்றேன். ஏன்னா கண்டினியூஸா கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ற ஜுவல்லரியில நம்ம தான் இருக்கோம். அதை கண்டினியூவா மக்கள்கிட்ட கண்டிப்பா எதிர்பார்ப்பா இருக்கும்னு சொல்லி தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வரோம். அதுக்கு அன்பாக்சிங்ஸ் தான் இது நான் காமிக்கிறது ஒரு பாக்ஸ் தான். இந்த மாதிரி 5 பாக்ஸ் வந்திருக்கு. இன்னைக்கு மட்டும் நான் சொல்றேன், எல்லா கலெக்ஷன்ஸ் கண்டினியூவா பார்க்கலாம். பார்ட் பை பார்ட்டா வரும். இப்பதான் நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா எப்படி சப்ஸ்கிரைப் பண்றதுன்னு சொல்லி இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல்ல கொடுத்திருக்காங்க. எல்லாமே செயின்ஸ் கலெக்ஷன்ஸ். செயின்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே லைட் வெயிட்ல வந்திருக்குனாங்க. எல்லாமே ரொம்ப லைட் வெயிட்ல வந்திருக்க ஒரு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாம பிரேஸ்லெட்ஸ் இந்த மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு பிரேஸ்லெட்ஸ் கலெக்ஷன்ஸ்னு பாருங்க. எல்லாமே 2 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுற ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா குமிச்சு இங்க பாருங்க மக்களே. நெல்லிக்காய் ஜும்காஸ் வந்திருக்கு. மக்கள் எதிர்பார்த்த நம்ம கடையோட ஒரு ஸ்பெஷலான ஐட்டம்ஸ். இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜும்காஸ் பார்க்கும்போதே அடிச்சு சாப்பிடலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ்ல எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வேற லெவல் இது எல்லாமே பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாம செயின்ஸ்ல பாருங்க, செயின்ஸ்க்குனே தனியான ஒரு 1000 செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம் நம்ம கோல்டு பேலஸ்ல. ஒரே கடையில 1000 செயின்ஸ் கலெக்ஷன்ஸ். இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. இது இன்னைக்கு வந்திருக்க ஐட்டம்ஸ். இது மட்டும் இல்லாம பேங்கிள்ஸ் வந்திருக்கு. பேங்கிள்ஸ், லைட் வெயிட் நெக்லஸ், இந்த மாதிரிலாம் குமிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் எல்லாமே நெக்லஸ் தான் மக்களே. இது எல்லாமே 4 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற ஒரு நெக்லஸ் கலெக்ஷன்ஸ். ஆன்லைனும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் வரும் எல்லாத்துக்குமே. பாத்தீங்கன்னா டாலர்ஸ்ல இருக்கு பாருங்க. ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒன்னொன்னு ஐட்டம்ஸ் நம்ம வச்சிருக்கோம். என்னன்னு தானே பாக்குறீங்க. இங்க பாருங்க எல்லாமே 4 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற ஒரு ஐட்டம்ஸ் தான். எல்லாமே வேற லெவல்ல வந்திருக்கு. எல்லாத்தையும் இப்போ அன்பாக்சிங்ல இருந்து பிரிச்சாச்சு. இதோட கலெக்ஷன்ஸ்ல எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பேங்கிள்ஸ் பார்த்தலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா லைட் வெயிட்ல வந்திருக்க ஒரு பேங்கிள்ஸ் தான். எல்லாமே ஹேண்ட்மேட் ஃபினிஷிங்ல, ஸ்டோன்ஸ் எதுவுமே கிடையாம ஒரு பிளைன் பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகா, ரொம்ப ஒரு ஃபேன்சியா கொடுத்துருக்க ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு பார்வையான பேங்கிள்ஸ் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஏன்னா வெயிட் 2.6, 2.8 இந்த மாதிரி எல்லா வெயிட் வந்திருக்கு மக்களே. இங்க பாருங்க 2 பவுனுக்கு பாத்தீங்கன்னா 2.8 அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப பிராடா, இங்க என் கையே உள்ள போகுது பாருங்க. அப்படின்னா எவ்வளவு பிராடா இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு அழகா, எவ்வளவு ஃபேன்சியா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க இந்த பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ். அதுக்கு பக்கத்துல ஒன்னொன்னு பேங்கிள்ஸ் வச்சிருக்காங்க. 14 கிராம். இவ்வளவு பிராடான பேங்கிள்ஸ் எல்லாம் ரொம்ப லைட் வெயிட்ல கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா 16 எல்லா வெயிட் இருக்கு. இது ரொம்ப லைட் வெயிட்ல 916. நம்ம கடையில இதெல்லாம் கோல்டா 916 அப்படிங்கிற நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். அவங்கள இதை செக் பண்ணி வாங்குங்க. நீங்க நம்ம கடையில் எடுத்துட்டு எங்க வேணாலும் பியூரிட்டி மிஷின்ல நீங்க செக் பண்ணிக்கலாம். BSI 916 ஹால்மார்க் கம்பல்சரி இருந்தா மட்டும் வாங்குங்க. அவ்வளவுதான். ஏன்னா நம்ம கடையில கரெக்டா இருக்கும். எல்லாமே நீங்க நம்பிக்கையா வாங்கலாம். ஏன்னா அவ்வளவு லாங்ல இருந்து வரீங்க, டிஸ்டன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம கரெக்டான ஒரு ஐட்டம்ஸ் தான் உங்களுக்கு கொடுப்போம். 916 தான். நிறைய எல்லாமே லைட் வெயிட். இதுதான், வேற எதுவும் கிடையாது. அதுக்கு பக்கத்துல இன்னொன்று பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்ல ஒரு பிளைன் பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவா, ரொம்ப ஒரு பார்வையே இருக்க ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது பார்த்துட்டீங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா கொடுக்கலாம் மக்களே. 1.5 பவுன், ரொம்ப லைட் வெயிட்ல 1.5 பவுன் இதுக்கு ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
இது மட்டும் இல்லாமல் ஒன்று வெரைட்டிஸ்னா இன்சியல் டாலர்ஸ் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, எல்லாமே வந்து இருக்கு. இன்சியலில் வந்து M 6 இந்த மாதிரி இன்சியல் டாலர்ஸ்லாம் இருக்கு. வெயிட் பார்த்துட்டிங்கன்னா 1 கிராம் 70 மில்லியில் வந்து இருக்கு. அது மட்டும் எல்லாமே 1 கிராம்னு ஸ்டார்ட் ஆகிற ஒரு இன்சியல் டாலர்ஸ் தான். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இந்த ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு. டேரெக்டாக வந்தீங்கன்னா நம்ம லைட் வெயிட் கடலில் நீங்கள் அள்ளிக்கிட்டு போகலாம், அந்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆகா, அதுக்கு அடுத்தது வந்து ஸ்டெட்டு பார்த்தே ஆகணும். ஏன்னா வந்து நம்ம எதிர்பார்த்த அந்த நெல்லிக்காய் ஜும்காஸு, இந்த மாதிரி பெரிய டிராப்ஸ் வச்ச கம்மல்ஸு, இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ப்ராடாக இருக்குன்னு பாருங்க. ரொம்ப ப்ராடு. ஓ மை காட், டெம்பிள் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க மக்களே. டெம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா லட்சுமி இருக்காங்க, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வர வரைக்கும் இருக்குமானே தெரியல, அந்த அளவுக்கான ஒரு அழகான ஒரு ஜும்காஸு, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நகாஸில் வந்து இவ்வளோ அட்ராக்டிவான ஒரு ஃபேன்சியான ஜும்காஸ் கம்மலை நான் பார்த்ததே கிடையாது. வெயிட் போட்டு பார்த்தரலாம், ரொம்ப ஆர்வமாக இருக்குது. 6 கிராம் 35,000 கிட்ட வரும் இதோட ப்ரைஸு. ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப அழகாக இருக்குது மக்களே. நெல்லிக்காய் நம்ம கடையோட ஒரு ஸ்பெஷலான ஒரு ஜும்கா கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி அட்ராக்டிவான ஜும்காஸ்லாம் நீங்கள் எடுக்கணும்னா வர வேண்டிய இடம் கோல்டு பேலஸ் மட்டும்தான். அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பாருங்கள், 1 கிராம். இது வந்து நான் உங்களுக்கு வந்து ரீசெண்ட்லி வந்து தீபாவளி அப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸு. அப்போ அந்த ஐட்டம்ஸு வந்து இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அதே கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். லட்சுமி கம்மல் வெறும் 1 கிராம். 1 கிராமுக்கு வந்து இதோட ப்ரைஸ் ஒரு 6,000 எபோவ் இருந்தாவே போதும். இதை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா டபுள் லட்சுமி ஸ்டெட்டு 2 கிராமுக்கு எல்லா வெயிட்டும் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டெட்டு, ஃபேன்சி ஸ்டெட்டு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டெட் கலெக்ஷன்ஸ். எல்லாமே 2 கிராமில் வர ஒரு ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தான். இது அதே வெயிட்டில் வந்து இப்போ அது வந்து 6 கிராம்ஸ் வருதுன்னா அதை விட லைட் வெயிட்டில் வர ஒரு ஃபேன்சி ஜும்காஸ் தான். ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. அதோட ஃபினிஷிங் பாருங்கள் மக்களே, ரொம்ப அழகாக ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜும்காஸ் கலெக்ஷன் தான். 6 கிராம் 8 கிராம் 4 கிராமுக்குலாம் வந்துருக்கு. ஆஹா, இது பாருங்கள் மக்களே, லட்சுமி ஜும்காஸு. இந்த லட்சுமி படம் போட்டு உங்களுக்கு கீழே வந்து பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப ஃபேன்சியா ரொம்ப அட்ராக்டிவா இருக்க ஒரு ஃபேன்சி ஜும்காஸ் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அழகா இருக்கு இது பார்க்கும்போது. இதுலயே வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்து ஜும்காஸ் நிறைய வச்சிருக்காங்க. இது பாருங்க, கட்டிங் ஜும்காஸ். கீழே வந்து கொடை ஜும்காஸ் மாதிரி ஒரு குட்டிய பால்ஸ் தொங்க விட்டுருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஓ மை காட், இது ரொம்ப அழகா இருக்கு நெல்லிக்காய் ஜும்காஸ். ஏன்னா வந்து 4 கிராமுக்கு வந்திருக்கு மக்களே. வெறும் 4 கிராம், ஜஸ்ட் 4 கிராம்ஸ்க்கு இந்த ஜும்காஸ் கொண்டு வந்திருக்கோம். ஆன்லைன்ல நீங்க வாங்கிக்கலாம். 4 கிராம் வெயிட் மிஷினோட சொல்றேன். 24,500 எபோவ் வரும். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு ஃபேன்சியான ஜும்காஸ் கலெக்ஷன்ஸ். இதுல அட்ராக்டிவா இன்னும் கலெக்ஷன்ஸ் நான் எதிர்பார்க்கிறேன். 2 கிராம். இதுவும் பார்த்தீங்கன்னா இது ஃபேன்சி ஸ்டெட்டு. இது பாருங்க 2 கிராம். ஃபோர் கிராம்ஸ்ல கட்டிங் வந்த மாதிரி ஒரு கலெக்ஷனு. மாங்காய் கம்மல் எப்படின்னா வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கலெக்ஷன்ஸ் முதல் கொண்டு நீங்கள் நம்ம கோல்டு பேலஸில் வாங்கலாங்கிறதுக்காக ஒரு சாம்பிள் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மாங்காய் கம்மல் வெயிட் பார்த்தரலாம். 3 கிராம், ஜஸ்ட் 3 கிராம்ஸுக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து வயசானவங்க கொஞ்சம் ஃபேன்சியாக போடணும் அப்படின்னா இந்த கம்மல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இல்லை ஒரு மாங்காய் மாலைக்கு நீங்கள் ஒரு சாம்பிளாக எடுக்கணும், எங்கே தேடியுமே கிடைக்காத கலெக்ஷனா கோல்டு பேலஸ் வாங்க, அவ்வளோதான். இது பாருங்க, லட்சுமி கம்மல்ல வந்து செயின் வந்த மாதிரி பேட்டர்னு. இது பாருங்க ரொம்ப பிராடா இருக்கு, ஜே மாதிரி பேட்டர்ன் கம்மல். ரொம்ப பிராடா ரொம்ப அழகா இருக்கு. ஒன் டூ த்ரீ கம்மல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து இருக்கு 2 கிராம்.
செயின் மாதிரி பேட்டர்ன் ஜஸ்ட் 2 கிராம்ஸ்க்கு பாருங்க எவ்வளவு பார்வையா இருக்குன்னு பாருங்க. டெய்லி வியர் கம்மல் தான். இதுல டெய்லி வியர் போடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். மறுபடியும் நெல்லிக்காய் ஜும்காஸ். இது வந்து கம்மல் தனியாக கழட்டிக்கலாம். இந்த கம்மல் பேட்டர்ன்ஸை தனியாக கழட்டிக்கலாம். இல்லை அந்த மாதிரி ஒரு ரிமூவபிளான ஒரு ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ஒரு ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. 2 கிராம் ஜஸ்ட் 2 கிராம்ஸ். 2 கிராம். இது ரொம்ப லைட் வெயிட்ல வர ஒரு கலெக்ஷன் தான். ஜஸ்ட் 2 கிராம்ஸ். இந்த மாதிரி நிறைய ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் நீங்க எடுக்கலாம். இது வந்து பாத்துட்டீங்கன்னா கீழே வந்து முத்து வச்ச மாதிரி ஒரு கம்மல் ஜஸ்ட் 2 கிராம்ஸ். ஒரு அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ் நீங்க நிறைய எடுக்கலாம் மக்களே. இது பாத்தீங்கன்னா இதுல இந்த மாதிரி ஸ்டெட் கலெக்ஷன்ஸ்ல நீங்க எங்கேயுமே பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கான ஒரு ஹெவி வெயிட்ல லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் இந்த அன்பாக்சிங்ல கொண்டு வந்திருக்கோம். 2 கிராம் ஃபேன்சி ஜும்காஸ் ஜஸ்ட் 2 கிராம்ஸ்ல வந்திருக்க ஒரு கலெக்ஷன் தான். ரொம்ப அட்ராக்டிவா ரொம்ப ஃபேன்சியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கு. இது பாருங்க ஒரு லட்சுமி கம்மல் கலெக்ஷன்ஸ் தான். லட்சுமி கம்மல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இதோட வெயிட் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா ரொம்ப ஒரு அரும்பு லட்சுமிம்பாங்க. இந்த மாதிரி ஓல்டு ட்ரெடிஷனல் முதல் கொண்டு இப்போ வரைக்கும் நம்ம கடையில் எல்லா கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு மக்களே. வெயிட் வேணா போடுறோம் பாருங்க. 2 கிராம் லட்சுமி கம்மல் நிறைய வந்திருக்கு 1 கிராமுக்கு. ஏன்னா எல்லாமே லைட் வெயிட்ல வந்திருக்க ஒரு 1 கிராம் கலெக்ஷன்ஸ் தான். இது பாத்தீங்கன்னா செயின் ஸ்டெட் கலெக்ஷன்ஸ். கயிறு கம்மலும் பாங்க இல்ல செயின் கம்மலும் பாங்க. மயில்ல வந்திருக்கு 2 கிராம். இது வந்து 2 கிராம்ஸ். இதுவும் பாருங்க ரொம்ப லைட் வெயிட்ல 2 கிராமுக்கான ஒரு ஸ்டெட் கலெக்ஷன் தான். எல்லா கயிறு கம்மல்ல வந்து பாத்துட்டீங்கன்னா கயிறு கம்மலோட டிசைன் 2 கிராம். 2 கிராம். எல்லாமே 2 கிராம்ஸ்க்கு நிறைய கம்மல் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது வந்து கல்சர் கம்மலும்பாங்க மக்களே. இதுக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கான நெக்லஸ் காமிச்சிருந்தேன். இப்போ இந்த கம்மல் வந்திருக்கு. ரொம்ப லைட் வெயிட்ல வந்திருக்க ஒரு கம்மல் கலெக்ஷன் தான். காசு கம்மல் ஃபேன்சி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. 1 கிராம் 1 கிராமுக்குலாம் பேபிக்கும் சரி பெரியவங்களும் போடுற ஒரு கம்மல் கலெக்ஷன் தான். ஒரு 6500 நீங்கள் எடுக்கலாம். 1 கிராம். இவ்வளோ ப்ராடான கம்மல் இருக்குல்ல. இதுவும் ரொம்ப லைட் வெயிட் தான். உங்களுக்கு பார்வைக்கு வந்து ரொம்ப இதாக தெரியும். ஆனால் ரொம்ப லைட் வெயிட்டில் வந்திருக்க ஒரு ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தான். 2 கிராம் தான் பாருங்க. 2 கிராமுக்கு எவ்வளோ ப்ராடா எவ்வளோ பார்வையாக இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த ஸ்டெட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லட்சுமி வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸு. இது பாருங்க ரொம்ப அட்ராக்டிவா 4 கிராமுக்கு எவ்வளவு ப்ராடா கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த லட்சுமி படம் போட்டு அந்த ஒரு ஃபேன்சியான ஒரு ஜும்காஸ் கலெக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது ஒரு ஃபேன்சி ஜும்காஸ். ஜும்காஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய அன்கட் ஜும்காஸ் வந்திருக்கு. ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கு. ரொம்ப ஒரு அழகாகவும் இருக்கு இந்த ஜும்காஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுவும் பாருங்க. என்னங்க நீங்க நம்ம கடையோட அன்பாக்சிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் காமிச்சது எல்லாமே ஒரு குட்டி பார்ட் 1ஓட அன்பாக்சிங் கலெக்ஷன் தான். கண்டினியூவான பார்ட் வந்துட்டே தான் இருக்கும். ஒன்று நிறைய கலெக்ஷனோட கண்டிப்பா அதுக்கடுத்த வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பா சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் நம்ம அட்ரஸ் சொல்லிடுறேன். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட். திருப்பூர் கிடையாது. திருப்பூர்லேருந்து 10 கிலோமீட்டர் அவினாசி ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல முதல் கடையை நம்ம கடை தான். நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம். ஒன்று புதுவிதமான வீடியோவில் நாளைக்கு பார்ட் 2 அன்பாக்சிங்ல கண்டிப்பா நாங்களை